Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம Pani puri eating challenge தான் பண்ண போறோம். இது எங்க சேனல்ல போற first eating challenge. அது மட்டும் இல்ல மொத்தம் 200 Pani puri இருக்கு. அதுல எல்லாருக்குமே 50-50 Pani puri வச்சிருக்கோம். 2 minutesல யார் first சாப்பிட முடிக்கறான்றது தான் challenge. 2 minutesல யார் நிறைய Pani puri சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு இந்த prize money 500 rupees கொடுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபஸ்ட்டு பானிபூரிக்கு உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கும் அப்புறம் அந்த பானி எப்படி ரெடி பண்ணுறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1 கிலோ வேக வச்ச உருளைக்கிழங்கை ஒரு பவுலில் போட்டு மேஷ் பண்ணிக்கலாம். மேஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் பட்டாணி இல்லைனா சுண்டல் எதாவது ஆட் பண்ணிக்கலாம். பாயில் பண்ணது கொஞ்சம் சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். சாட் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பானி எப்படி ரெடி பண்ணுறத பார்க்கலாம். பானிக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 50 கிராம் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, அப்புறம் பிளாக் சால்ட், கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இப்போ அதை பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மல்லி புதினா சட்னியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் புளி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் பிளாக் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சாட் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மேங்கோ பவுடர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஐஸ் க்யூப்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பைசி வேணுமா வேணான்றதுக்கு தண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மேலே லாஸ்ட்டாக காரா பூந்தி போட்டுக்கோங்க. இப்போ பானிபூரி சேலஞ்சுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பானி பூரி மசாலா எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஆரம்பிக்கலாமா? ஸ்டஃபிங் விட ஃபர்ஸ்ட் நம்ம இப்ப பூரியில ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ரெடி, ஸ்டார்ட். 1 2 3. பேர் காட்டுங்க. போதே பலூன் இந்த வீடியோ சேலஞ்ச் வீடியோன்றதை மறந்துட்டு எங்கள் அம்மாவும் என் பையனும் ஏன்னா கல்யாணத்துக்கு போய்ட்டு ஹாயாக பந்தியில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ரொம்ப பொறுமையாக சாப்பிட்டுட்ருக்காங்க. டைம் அப். அவ்வளோ வேண்டாம்.
அம்மாவா? எண்ணி பாரு எவ்வளவு மீதி ஏய் என்கிட்ட நீ 2-3 எடுத்து வச்சிட்டா போதும். இல்ல இப்ப எண்ணி பார்த்து யார் கம்மியா இருக்குதோ அவங்க தான் வின் பண்ணாங்கன்னு அர்த்தம். சரி என்னங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப எல்லாரும் நாங்க சாப்பிட்டோம். யாருக்கு இது கம்மியா இருக்கோ அவங்க தான் இப்ப வின் பண்ணாங்க. அதிகமா சாப்பிட்டுருக்காங்க, அவங்களுக்கு தான் அந்த பிரைஸ் மணி 500 போக போகுது. வாங்க யாரும் செக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஓ பிளேட்ல எவ்வளவு இருக்குன்னு பாரு. ராமுக்கு நிறைய தான் இருக்கு. ஆனா உமா தான் எல்லாம் நினைக்கிறேன். இல்ல எந்த என்ன இது வேற அதிகமா போட்டிக்கமா? யாரும் அதிகமா போடல, எல்லாத்துலயும் கரெக்டா. சத்து மட்டும் கம்மி. 1 2 அவங்களுக்கு எண்ணி பாருங்க. 2 4 10 5 6 7 12 முப்பத்தி நாலு 16 1 நாலு. 2 3 4 5 6 18 7 8 9 10 11 25 தான் இருக்கு எண்ணில. அதான் நம்ம தான் சொல்லணுமோ அது கம்மி. இது இருக்க கவுண்ட் பண்றேன். 2 இதுலயே அமைக்கிற அதுலயே கவுண்ட் பண்ணலாம். பண்ணு அப்படியே பண்ணு. 4 5 6 7 8 9 10 11 12 13 இருக்கு எண்ணி பார்த்தாலே தெரிஞ்சுட்டு. ஆனா உமா தான் கம்மியா இருக்கு. 30 இருக்கா? 30 இருக்கு. எந்த 30? எந்த 30 ஃப்ரெண்ட்ஸ்? என்ன? நான் 20 சாப்பிட்டுருக்கேன். நீனு சச்சின் 10 பூரி சாப்பிட்டிருக்கான். மீதி 40 பூரி இருக்கு. ரிமைனிங் 40 பூரி இருக்கு. அம்மா நீங்க 16 பூரி வந்து சாப்பிட்டிருக்காங்க. சோ வின்னர் இஸ் நான் தான். நான் சாப்பிட்டேங்க போறேன். 500 rupees எடுப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2 மினிட்ஸ்ல 25 பூரி சாப்பிட்டு சாதனை படைச்ச உமாக்கு இந்த 500 rupees அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. Thank you. ஏய் சச்சின் ப்ளீஸ் குடுறா. கஷ்டப்பட்டு சாப்பிட்டு ஜெயிச்சறா. பிரைஸ் மணி குடுறா செல்லம். குடு செல்லம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. Bye from Snappy Cooking.